முட்டையை நம்ம இப்படி காலையிலேருந்து நிறைய வேலை எப்பவுமே இருக்கிறதா செய்யுது பாருங்கள். முட்டை நல்லா பாயில் ஆகிடுச்சு. நீங்கள் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம், இருந்தாலும் நான் வந்து ஃப்ரை பண்ணல. முட்டை குழம்புலேயே போட்டுடுறேன். நல்லா கட் ஆகிடுச்சு, நல்லா பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். 6 முட்டை எடுத்திருக்கேன் நாங்கள் 4 பேர் தான். யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க, நானே எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுடுவேன். மெயினாக யார் சாப்பிட்லனாலும் சாப்பிட்டாலும் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பிட்டுக்குவேன். நான் இன்றைக்கி கறி இல்லை, சிக்கன் வாங்கலாம்னு நினச்சேன் ஃப்ரெண்ட், வாங்கலை. ஒரு இதில் துணி துவைச்சின்னு இருக்கேன், வாஷிங் மிஷினில் போட்டிருக்கேன் துணி. காலையிலேருந்து துணி வேலையை தான் நடந்துன்னு இருக்குது, சாமான் வேலை நடந்துன்னு இருக்குது பாருங்கள். मैं तू किचन को आतना कौन को क्या बोल खड़े गुना को मैं यहाँ पकाने टाइम को चाहिए तू बराबर